நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனா எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் கேமிங் ராஜா சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 vs 1 வித் பிசி பிளேயர். ஸோ தட் மீன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்க குரு. ஸோ குரு தான் பார்த்திங்கன்னா இதில் பிசியில் ஆடிட்டுருப்பார். ஸோ நான் பார்த்திங்கன்னா மொபைல் ஆடுவேன், மொக்கையாக ஆடுவேன், பரவாயில்ல ஓரளவுக்கு பெஸ்ட்டாக. பிசியில் வேறு லெவலாக ஆடி பார்த்திங்கன்னா 2 ரவுண்ட் ஜெயிச்சிருப்பார். ஸோ கம்மியாக தான் மேட்ச் போட முடிஞ்சது, டைமிங்காக மட்டும்தான். ஸோ அடுத்த தடவை ஒழுங்காக போடுறேன், ஓகேவா? ஸோ ரைட்டு, இந்த வீடியோவுக்கு டார்கெட் அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 20 வியூஸ், 2 லைக்ஸ், 3 கமெண்ட்ஸு கொடுத்துருங்க. ஸோ பார்ப்போம் என்ன தான் நடக்கும், நடக்கட்டுமே. என்னாச்சுன்னே நானே மறந்துட்டேன். ஸோ பார்ப்போம். இந்த ரவுண்டு தலைவன் என்னை பின்னாடி வந்து அடிச்சிருவான். ஸோ நான் கவனிக்கவே இல்லை, பின்னாடி வந்து அடிச்சிருவான் சுற்றிட்டு வந்து. நான் யோசிச்சு கூட பார்க்கல. டெசர்ட்டிகள் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு, நான் M4 எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அதுவும் ஒன் டேப் ட்ரை பண்ணியிருக்கலாம். ட்ரை பண்ணாமல் லூஸ் தனமாக அந்த டைம் என்ன சொல்கிறது, ஒரு பதட்டம். ஃபஸ்ட் டைம் இது வந்து இதை அடிச்சிட்டேன். செகண்ட் டைமாக ஒரு ரூம் கார்டு. இது வரைக்கும் நான் ரூம் கார்டு அவ்வளோ விளையாடினது கிடையாது. ஒரு பதட்டம், ரொம்ப பதட்டமாக இருந்ததுப்பா. ஸோ நான் இது வரைக்கும் 2-3 மேட்ச் ஆடிட்டுருக்கேன். ஸோ அவ்வளோ நானும் ஆட மாட்டேன். எனக்கு ரூம் மேட்ச்லாம் நான் போடுவேன். ஸோ எப்போயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட போட்டு விளையாடுவேன், அவங்க என்னை கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி போடலாமான்னு சொல்லுங்கள், ட்ரை பண்ணலாம். ஸோ ரூம் கார்டு கிடச்சிங்கன்னா கண்டிப்பாக போடுறேன், ஓகேவா? நீங்கள் என் கூட ப்ளே பண்ணணும், இந்த பிளேயிங்கை பார்த்துலாம் கிடையாது, ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க உங்கள் ஐடி நம்பர் அப்படின்னா ஃபோன் நம்பர் அது மாதிரி கொடுத்து விட்ருங்க. நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தரேன். ஸோ அதில் ஒன்லி மெசேஜ் அனுப்புங்க, நான் அப்புறமா பேசுகிறேன். ஸோ ஓகே. ஸோ அப்புறம் என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ குரு இது பார்த்திங்கன்னா ஒரு ரூம் கார்டு போட்டார். ஒரு காமெடியான சம்பவம் டுடே. அது வேணுன்னா சொல்லுங்கள், இவர் போட்டு விடுவார். அந்த வீடியோ வேணுன்னான்னு கேளுங்க, கண்டிப்பாக போடுறேன். சரியான ஃபன்னாக இருக்கும். எப்படி அடிச்சிருப்பேன்னு பாருங்கள். எல்லாமே அடிச்சாட்டுன்னு சொல்ல முடியாது. 999 ஆயிடுச்சு எனக்கு. இல்லைனா மாவனை என்ன மாவனை, ஒரு ரவுண்டு 2 ரவுண்ட் தான் ஜெயிச்சிருப்பேன். இந்த ரவுண்டில் எனக்கு கொடுத்தான் 999 இல்லை, பக்கு, ஓகேவா? இந்த ரவுண்டில் பக் இருக்காது, வேறு ரவுண்டு ஒரு பக் இருக்கும். ஸோ பாருங்கள், ஓகே. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ஸோ ஐடி பாஸ்வேர்ட் பார்த்திங்கன்னா இன்னொரு ஐடி பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன், ஃப்ரீயாக தரேன். கிவ்அவே ஒரு ஐடி இருக்குது. பட்டு அதில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிலிப்ஸ் ஐடி. ஸோ ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். பட் ₹1 கூட டாப்அப் பண்ணது கிடையாது. பட் கிவ்அவே சும்மா வேணுன்னா கேளுங்க, தரேன். அந்த இமெயில் ஐடி வேஸ்ட்டாக தான் இருந்தது, வேணா தரேன். ஸோ கிவ்அவே முடிஞ்சால் தரேன், ஓகேவா? அந்த ஐடி நான் யூஸ் பண்ணலன்னா கண்டிப்பாக தந்துடுறேன். ஸோ அப்புறம் வீடியோ பாருங்கள், இது ஒன்லி என்டர்டெயின்மெண்ட். ஸோ நான் டாப்அப் பண்ண மாட்டேன், இது ஒரு கான்ஃபிக் ஃபைலு. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல கான்ஃபிக் ஃபைலாக போடுறேன், நாளைக்கு இல்லை நாளைக்கு அந்த மாதிரி போட்டுடலாம். ஸோ அப்புறம் இந்த வீடியோவுக்கு ஹெல்ப் பண்ண குருக்கு ரொம்ப நன்றி. ஸோ எடிட்டிங் குரு பண்ணார், நான் லைட்டாக பண்ணேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வேறு எதுவும் இல்லை. ஸோ யாரையும் இந்த மாதிரிலாம் நான் குரு இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது. ஸோ அடுத்த வாடி கிடச்சதுன்னா குரு ரிவெஞ்ச் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பார்ப்போம். ரிவெஞ்ச் போடலனாலும் நான் மறுபடியும் போட்டுருவேன். நானும் போட்டுருவேன். ஸோ ரிவெஞ்ச் போடுறேன்னு சொல்லியிருக்கான். பார்ப்போம் என்ன தான் நடக்கும், நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த ரவுண்டு தான் செம்ம ஜோனு குட்டி ஆயிடுச்சு. இந்த ரவுண்டு பயங்கரமாக எனக்கு தான் பயம் வந்துடுச்சு. ஸோ குரு MP5 வச்சு அடிச்சிருந்தான், இல்லைனா இந்த ரவுண்டு அவன் ஜெயிச்சிருப்பான். டபுள் புல்லட் வச்சு அடிச்சிருந்தானா, அவன் அழுத்தி பிடிச்சிட்ருப்பான், நான் ஒரு அழுத்தி பிடி பிடிப்பேன். அவ்வளோதான், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்ன வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க கைஸ், ப்ளீஸ். ஸோ என்ன வேணும்னு கேட்டாலும் நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச டாஃபை கொடுக்குறேன். அவ்வளோதான். இந்த ரவுண்டு தான் எனக்கு பக்கு. ஸோ பாருங்கள், பக்கு தான் ரியலாக. பட்டு அவனுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா எனக்கே தெரில. என்னடா அவனுக்கு தெரிஞ்சது? எனக்கு வந்து நல்லா தான் தெரிஞ்சுது. இவன் வந்து க்ளோவால் போட்டு பின்னாடி போகிறதுக்குள்ளே நான் 2 டபுள் ஷாட் கன் வச்சு டப்புன்னு முடிச்சிட்டேன்.
இதான் எனக்கு தெரிஞ்சது. இவன் என்னன்னா பக் அடிச்சிடா பக்குன்னு கத்தினான். ஸோ ஆனால் நீங்களே பாருங்கள், அதனால ஒரு மில்லி செகண்ட், ஒரு 2 மில்லி செகண்ட் அந்த மாதிரி முன்னாடியே நான் போய் சேர்ந்துட்டேன். பட் அதுக்கப்புறம் புல்லட் என் மேலே எப்படி படும், இதுதான் பக்கு. ஸோ இது ஒரு ஆன்லைன் கேமுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் கொண்டு வராங்கன்னு எனக்கு தெரில. ஸோ நான் அவன் வந்து 2 ரவுண்ட் ஜெயிப்பான். ஸோ மற்றதெல்லாம் இப்போ ஒரு ரவுண்டு, இந்த ரவுண்ட் ஜெயித்ததுக்கப்புறம் கோவம் வந்துடும், நான் ஜெயிக்காம விட மாட்டேன்டா, நான் டக்குன்னு ஜெயிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இந்த ரவுண்டு எல்லாமே ஜெயிச்சிருவேன். ஸோ இப்போ நான் பயந்துக்கினே இருந்தேன். இவன் வந்து கீழே இருந்தான்னு நினைக்கிறேன் இந்த டைமில். ஆமாம், நான் இந்த மேட்ச் வந்து க்ளோவால் எடுக்கவே மறந்துட்டேன். தேவையில்லாமல் MP5யும் டபுள் ஷாட் கன்னும் எடுத்துக்கிட்டேன். சரி வீடு விட குச்சி தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வீடு விட குச்சி வந்தேன். இவர் என்னடான்னா மேலே ஏறி இருந்தார். இப்போ ஒரு சுற்றின்னு வருவான். பார், அவ்வளோதான், முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு புல்லட் பட்டிருந்தாலும் ஐயா காலி. ஸோ இருந்தால் நான் தப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சை நான் கண்டிப்பாக தோற்றுருவேன். ஸோ இந்த மேட்ச் அவ்வளோ ஆட இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் யார் கான்ஃபிக் ஃபைல் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லுங்கள். ஸோ தனியாக இந்த ஸ்கின்னு நீங்கள் கேட்குறதுலாம் வருமானு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், பின்னாடி போயிட்டுனா இல்லையா, இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பின்னாடி போயிருப்பேன். இது பக்கு தான், கண்டிப்பாக பக்கு தான். ஸோ அப்புறம் மற்ற எல்லா ரவுண்டும் ஜெயிச்சிடுவேன், அவள் தான் வீடியோ. இதுக்கப்புறம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகாது, பட் நீங்கள் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரவுண்டு டபுள் புல்லட் எடுத்துகிட்டு போவேன். அழுத்தி பிடி தான்டா, அவனை ஒன் டேப் அடிக்க சொல்லுவேன். இந்த ரவுண்டு பிசி பிளேயர் மாதிரி கொஞ்சமாக திடுறான்னு. ஸோ அவன் இந்த ரவுண்டு ஓரளவுக்கு ட்ரை பண்ணான், பட் நான் முடிச்சுட்டு அழுத்தி பிடிச்சி. ஸோ பிசி பிளேயர்கிட்ட எப்பயும் நீங்கள் ஒன் டேப் அடிக்கிறேன்னு கண்டிப்பாக போகாதீங்க. ஸோ அவங்க நீங்கள் ஒன் டேப் அடிக்க போகும்போது அழுத்தி பிடிப்பாங்க, அழுத்தி பிடிக்கும் போது ஒன் டேப் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ பிசி பிளேயர்கிட்ட எப்படி ஆடணும்னு நான் இன்றைக்கி தான் கற்றுக்கினேன். இந்த 2 ரவுண்டுக்கு அப்புறம் அவனை எப்படி சமாளிக்கலான்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த 2 ரவுண்டை முடிச்சிடுவேன். இந்த 2 ரவுண்டு ஜெயிச்சிடுவேன். ஸோ அடுத்து கான்ஃபிக் ஃபைலு செகண்ட் எதர் பாஸ் அதெல்லாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஃபஸ்ட் எதர் பாஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட என்னென்ன காஸ்டியூம் இருக்குமோ அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ லிங்க்கு வந்துடும். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட் எலைட் பாஸில் வெறும் 1 மண்டை வரும், இல்லைனா வெறும் அந்த ட்ரெஸ்ஸு மட்டும் வரும். இந்த மாதிரி தான் வரும். செகண்ட் எலைட் பாஸும் அப்படி தான். இப்போ வந்து ட்ரெஸ்ஸு வந்ததுன்னா மண்டை அந்த மாதிரி எதுவும் வராது, அந்த மாதிரி இருக்கும். செகண்ட் எலைட் பாஸில் ட்ரெஸ்ஸு தான் முக்கியம், அது கண்டிப்பாக வந்துடும். ஃபஸ்ட் எலைட் பாஸில் வந்து உங்களுக்கு எது முக்கியம் நீங்களே சொல்லிக்கோங்க. மாஸ்க் முக்கியமா இல்லை ட்ரெஸ்ஸு முக்கியமா, இது உங்கள் இஷ்டம். ஸோ இந்த ஃபஸ்ட் எலைட் பாஸ் செகண்ட் எலைட் பாஸ் முடியலனாலும் நல்ல காஸ்டியூம் அடுத்த இதில் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ செம்ம பொறுமையாக ஆடுவேன். இந்த ரவுண்டு அவ்வளோ பயம் எனக்கு. அவன் வந்து நான் வந்து அவனை பார்த்துட்டேன், அவன் எப்படி ஆடுவான்னு எனக்கு புரியும், இவன் எப்படி ஆடுவான், நான் எப்படி ஆடுவேன்னு இவனுக்கு புரியும். ஸோ 2 பேரும் ஒரே ஸ்ட்ராட்டஜிலே ஆடணும், பொறுமையாக ஆடணும் 2 பேரும், அவ்வளோதான். அவன் கண்டிப்பாக இந்நேரம் இப்போ அடிக்க வருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ரவுண்டு நான் க்ளூ வால் போட்டு ஏறி இருந்தால் எப்போயோ முடிச்சிருக்கலாம், பட் நான் டைமு கொஞ்சம் லேட் ஆகிட்டேன். ஸோ அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பொறுத்தது போதும் பொங்கு எல்லடா அரிசேன்னு போயிட்டு ஒன் டேப் அடிக்கலான்னு பார்த்தா அடிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் க்ளூவால் போட்டுக்கிட்டே ஃப்ரண்ட்டில் போயிட்டதுக்கப்புறம் இப்போ குருவை முடிச்சிடுவேன், அவள் தான் அழுத்தி பிடி பூயா அடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டு வேறு லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட் ரவுண்டு எட்டே விழும், லாஸ்ட் ரவுண்டு. இந்த ரவுண்டு வந்து நான் இவன் பின்னாடி வந்துடுவானா முன்னாடி வந்துடுவானான்னு சொல்லி எல்லா பக்கமும் குளோவால் சுற்றி போட்டுக்கின்னு ஒரே 2 பேரும் ஒரே இடத்துல தான் சுற்றிட்டு இருப்போம். கடைசி வரைக்கும் ஒரே இடத்துல தான் சுற்றுவோம். கடைசியில் அதே இடத்துல தான் என்ன ஹெட் ஷாட் அடிப்போம், அவ்வளோதான். அதுவும் டபுள் புல்லட்டில் செம்ம ஹெட்டு. ஸோ அவள் தான் அந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிய போகுது. ஸோ இந்த வீடியோக்கு யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ இந்த வீடியோ என்றைக்கு வரும்னு தெரில, சரியா? ஓகேவா? இன்றைக்கி டேட்டு வந்து 25, இன்றைக்கி 25 தேர்ஸ்டே, ஓகேவா? February மந்த்து. ஸோ எப்போ பார்க்குறீங்களோ நீங்கள் மார்ச் மந்த்து, ஸோ எப்போ பார்க்குறீங்களோ பரவாயில்ல. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் லைக் முக்கியம் இல்லை ப்ரோ, சப்ஸ்கிரைப் தான் முக்கியம். ஸோ சப்ஸ்கிரைப் வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை, நம்மளுக்கு எவ்வளோ ஆறுதல்னால் அது லைக்க முடியும் தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ லைக்கை கொடுத்துருங்க, அவள் தான். லைக்கு சப்ஸ்கிரைப் முடிஞ்சால் பண்ணுறங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் எங்களுக்கு பண்ணுங்க. வியூவே பெரிய விஷயம். வியூ எவ்வளோ பேர் பண்ணுறீங்களோ அதில் அட்லீஸ்ட் பாதி பேராச்சு ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணலன்னா கூட எங்களுக்கு கஷ்டமே இல்லை, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக பண்ணுறேங்க. இன்றைக்கி டேட்டு நான் சொல்லிட்டேன் March 25. ஸோ கண்டிப்பாக என்றைக்கு பார்க்குறதா இருந்தாலும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுவோம். ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணும். இங்கே தான் ஸோ இங்கே ஒரு ஹேங் ஆகிடுச்சு. நான் இதுக்கப்புறம் பொறுமையாக ஆடலான்னு பொறுமையாக ஆடுவேன். இங்கே பாருங்கள் சரியான ஒன் டேப்பு, அப்படியே அடிச்சுட்டு டபுளும் ஊந்துருவோம். ஒன் டேப்புக்காக அப்படியே விட்டுருவேன். ஸோ அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் அண்ட் கமெண்ட் பண்ணுமாறு மிகவும் தமிழை கேட்டுக்கொள்கிறோம். ஸோ ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். ஸோ டட்டா. ஓகே பாய் பாய் பாய். இந்த வீடியோவில் தோத்தனா அடுத்த வீடியோ ரிவெஞ்ச் பாடுறா.